வணக்கம் நண்பர்களே, தாங்கலாம் ப்ரோஸ் சேனல். இன்றைக்கி நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட புது ஃப்ரிட்ஜ் டூர் பார்க்க போகிறோம் நண்பர்களே. இப்போ வந்து ஒரு 2 hours தான் இருக்கும். நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் உள்ளே நல்லா சுற்றி பார்க்கலாம். கிட்ட சிவானதோரச்சிட்ட சோட்டு வளவிக்குள்ள மாட்டிக்க வளைஞ்சிட்ட உள்ள பற்றைய போட்டுட்டு எறைய கூட்டிட்டு தப்பிச்சு போறாளே அங்கிட்டு. இவ வீதியில் வரத வேடிக்க பக்கத்தான் விழுந்த மேகங்க எம்புட்டு. இடுக்கியே இடுக்கியே அடிக்கிறா அடிக்கியே. பெய்யோ சில்லி இப்ப நிலத்தில் இறங்கி அணத்துறா. லந்தாவேசி என்ன பொறண்ட இழுக்கிறா. கட்டாரி கண்ணால முட்டாளே தெரிக்கிற ஒட்டார சிட்டால பாகி கிடக்குற. என் உசுருல சல்லட சலிச்சு ஏஞ்சிருக்கிற அரக்கிய பொங்குருக்குல என்னைய முடிச்சு நீ நடக்கிற நண்பர்களே, இப்போ நீங்கள் ஃப்ரிட்ஜ் பார்த்துருப்பீங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாய் பாய்.